ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஜாக் ஃப்ரூட்ஸ் வாங்கினதுக்காக போகிறோம். இது சீசனு. இந்த சீசனில் ஜாக் ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட் ஆனால் திருப்தியாக சாப்பிட்ணுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சில்லறையாக வாங்கினாலாம் செட் ஆகாது. ஒரு முழு பழம் வாங்கி திருப்தியாக ஒரு நாள் சாப்பிட்ருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு முழு பழம், நாட்டுப்பழம் உங்களுக்கு வந்து சிட்டியில் கிடைக்கிறது கஷ்டம். பெங்களூர் கேஆர்புரத்தில் இருந்து கோலார் போகிற ஹைவேல ஒரு 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இங்கே நல்ல சுவையான நாட்டுப்பழம் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் கிடைக்கும். எங்களுக்கு எப்போ பலாப்பழம் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போ நாங்கள் ஒரு முழு பழத்தை வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ஒரு வேளை சாப்பாடாகவே அதை சாப்பிட்றது வழக்கம். ஸோ இன்றைக்கி பழம் வாங்க போகிற ஐடியாலாம் கிடையாது. இன்றைக்கி பலாப்பழம் வாங்குற ஐடியாலாம் இல்லை. நல்ல மழை பெஞ்சுது. ஜாலியாக இந்த மழையில் ஒரு ட்ரைவ் போகலான்னு தான் யோசித்தோம். எங்கே போகிறதுன்னு யோசிச்சப்போ ஓகே போயிட்டு அப்படியே நம்ம ஒரு பலாப்பழம் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். இன்றைக்கி நைட்டு டின்னரே இந்த பலாப்பழம் தான். சரியான மழை, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வருஷத்தில் நான் பார்த்த முதல் பெரிய மழை இதுதான். வண்டியே ஓட்ட முடியல, அப்படியே வண்டியை ஸ்கிட் ஆகுது பாருங்கள். வாய்ப்பே இல்லை, எதையும் பார்க்கவே முடியல. வண்டி பாருங்கள், பயமாக இருக்குது ஓட்டுறதுக்கு. நான் ரொம்ப ஸ்பீடெலாம் ஒன்றும் போகல, ஒரு 110 தான் போயிட்டுருக்கேன். இதெல்லாம் என்ஜாய் பண்ணவே முடியாது. நீங்களாம் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஏசியில். அட்லீஸ்ட் இதை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கங்க வெளியில் என்ன நடக்குதுன்னு. இது பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், எதையுமே பார்க்க முடியல. காற்று வேறு பலமாக அடிக்குது. இந்த வாட்டி மழை சீசன் நீங்கள் கர்நாடகாவில் கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்கிறாங்க. துருவன் பலாப்பழம் வாங்க போகிறோன்னா செம்ம ஹாப்பி. அவருக்கு ரொம்ப பிடிக்கும் பலாப்பழம். இஷ்டத்துக்கு முடிச்சிருவார். சில டைமில் அவர் அதிகமாக சாப்பிட்டு நெக்ஸ்ட் டே வயிறு வலிக்குதுலாம் சொல்லுவார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் ட்ரை போட்டால் சரியாயிடும். இதுதான் கைஸ் நம்ம ஜாக் ஃப்ரூட் வாங்குறதுக்காக பிளான் பண்ண இடம். வந்துடுறாங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ரோட் சைடில் அடிக்கி வச்சுருப்பாங்க. நம்ம பேர் எழுதியிருக்கிற பழத்தை இப்போ நாம் கண்டுபிடிச்சி தூக்கணும். ನೀವೇ ಹೇಳಿ, ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತಲ್ಲ, ನೀವು ಹೇಳಿ. ಎಲ್ಲವಾಗಿದೆ, ಇದು ಆಗಿದೆ, ಎಲ್ಲವಾಗಿದೆ ಸರ್. ಇಲ್ಲ, ಟೇಸ್ಟ್ ಚೆನ್ನಾಗಿರ್ಬೇಕು, ಕಲರ್ ಚೆನ್ನಾಗಿರ್ಬೇಕು. ಯಾವುದು ಅದು? ಇದು ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ? ಇದು ಚೆನ್ನಾಗಿದೆ ನೋಡಿ, ಇದರಲ್ಲಿ ಚೆನ್ನಾಗಿದೆ. ಕೆಳಗಡೆ ಇರೋದು ಅದು ಎಷ್ಟು ಹೇಳ್ತಾ ಇದ್ರೆ? ಇದು ಅದು ಅಷ್ಟೇ ಸರ್, ಅದೆಲ್ಲ ಒಂದೇ. ಇವಾಗ ಕೊಯ್ಬೋದು, ಇದು ಕೊಯ್ಬೋದು ಸರ್. ಹಾಂ ಕೊಯ್ಬೋದು ಸರ್, ಮಾಗೈತೆ ಕೊಯ್ಬೋದು. ಎಷ್ಟು ಕೊಡ್ತೀರಾ ಹೇಳಿ? 20 ರೂಪಾಯಿ ಕಡಿಮೆ ಕೊಡಿ ಸರ್. ಅಲ್ಲೇ ಇದೇ ರೇಟ್ ಸಿಗುತ್ತೆ ರೀ, ಅದಕ್ಕೆ. ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲೇ ತಗೋಬೋದಲ್ಲ. ನಾವು ಇಷ್ಟೊಂದು ದೂರ ಯಾಕೆ ಬರೋದು? ನಮ್ಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ, ರೆಗ್ಯುಲರ್ ತಗೊತಾ ಇದೀವಿ, ರೆಗ್ಯುಲರ್ ಬರ್ತಾ ಇದೀವಿ ಇಲ್ಲಿ. ರೆಗ್ಯುಲರ್ ಬರೋದು ನಾವು ಅವ್ರ ಹತ್ರ. ಅವ್ರು ಇಲ್ಲ ಅಂದ್ಬಿಟ್ರು ಬೇಡ, ಅವರು ಚೆನ್ನಾಗಿರಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾನು ಕೊಡೋದೇ ಇಲ್ಲ. 200 ರೂಪಾಯಿ ಕೊಡಿ, 200 ರೂಪಾಯಿ. இங்கே பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிளும் கீரை வகைகளும் கிடைக்கும். முடியும்னா நீங்கள் வீக்கெண்டில் கூட இங்கே விசிட் பண்ணலாம். தேவையான வெஜிடபிள்ஸை வாங்கின மாதிரியும் இருக்கும், அதே நேரத்தில் ஒரு நல்ல ட்ரிப்பை என்ஜாய் பண்ண மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணுங்க. ಇಲ್ಲ ಪರವಾಗಿಲ್ಲ, ಒಂದು ಹಣ್ಣೆ ಬೇಕಾಗಿತ್ತು. ಇವಾಗ ರೆಡಿ. இதுதான் இந்த ஜாக் ஃப்ரூட் சீசனில் சாப்பிட்ற ஃபஸ்ட்டு பழம். நிஜமாக சொல்கிறேன், வாய்ப்பே இல்லை. அண்ணன் எனக்கு நல்லா தெரியும், வகையில் அடிக்கடி வந்து பழம் வாங்கிட்டு போகிறோம். எப்பயுமே எல்லா சீசனுக்கும் எங்கள்கிட்ட நான் பழம் வாங்கியிருக்கோம். இந்த வாட்டி இதுக்கெல்லாம் ஒன்று எடுத்துருவோம்.
ಒಂದೇ ಇದರ ಸ್ವಲ್ಪ ತಗೋಬೇಕು ಕೊಡ್ರಿ ನಾನು ಕೇಳಲ್ಲ ನಾನು ತಗೊಂಡು பழம் 100 2 பழம் வாங்கியிருக்கோம் 200 இது அங்கேயே சாப்பிட்டு பார்த்தோம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது மழை வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு சீக்கிரமாக கிளம்பிடுவோம் வீட்டுக்கு போய் கட் பண்ணுவோம் லெட்ஸ் கோ ஸோ 2 பழத்தையும் உரிச்சிட்டோம் நமக்கு போதுமான அளவுக்கு வந்துருச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த முறை பலாப்பழம் ஆசையே வந்து இந்த 2 பழத்தில் தீந்துடும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இது பார்த்தாலே தெரியும் சொலையும் கொஞ்சம் பெருசாக இருந்தது ஓகே கைஸ் நீங்களும் ஒரு நல்ல வீக்கெண்டு ஃபேமிலியோட ஒரு டிரைவ் போயிட்டு ஸோ ஏன்னா இந்த ஜாக் ஃப்ரூட்ஸை வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் இதெல்லாம் சீசன் ஃப்ரூட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க நன்றி வணக்கம் Ha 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 ha!